எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப சிம்பிள் சமையல். ஆனா ரொம்ப ஹெல்தியானது அப்படின்னு கூட சொல்லலாம். சுண்டைக்காய் சாம்பார், பச்சை சுண்டைக்காய் சாம்பாரும், சேப்பங்கிழங்கு கறியும் தான் இன்னைக்கு பண்ண போறோம். அதுக்கப்புறம் அபிக்காக வந்து கொஞ்சம் கொண்டைக்கடலை சுண்டல். நாங்க மாலை பட்சத்துல சுண்டல் எடுத்துக்க மாட்டோம், மொச்சக்கொட்டை எடுத்துக்க மாட்டோம். இந்த மாதிரி தானியங்கள்லாம் எடுத்துக்க மாட்டோம். ஒரு சிலது எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லலாம். சில காய்கறிகள் எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு ஒருத்தர் சிலர் சொல்லலாம். ஆனா உங்க ஆத்து வழக்கம் என்னவோ, நீங்க என்ன சேர்த்துப்பீங்களோ அதன்படி பண்ணுங்க. நான் பண்றதையே நீங்க பண்ணணும் அப்படிங்கிறது இல்ல. ஏன்னா ஒவ்வொருத்தரும் நான் இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவேன். ஒரு சில பேர் வந்து நாங்க இதை எடுத்துக்க மாட்டோம் அப்படின்பா. இன்னைக்கு கூட ஒருத்தர் வந்து நேத்திக்கு வந்து ஒருத்தர் மொச்சப்பட்டு எடுத்துக்க மாட்டோம்னு சொன்னீங்க. உங்களுடைய சௌரியம். ஒரு சில பேர் தக்காளி எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றீங்க. சில பேர் கேரட் பீன்ஸ் கூட நாங்க எடுத்துக்க மாட்டோம் அப்படிங்கிறீங்க. உங்களுக்கு என்ன பழக்கம், உங்காத்து என்ன வழக்கம், உங்களுக்கு எது விருப்பம் அப்படிங்கிறத நீங்க பண்ணிக்கலாம். நாங்க எங்க மாமியார் என்ன ஃபாலோ பண்றா, எங்காத்துல என்ன வழக்கம் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சமைச்சு காமிக்கிறேன். எல்லாருமே ஒரே மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறதும் இல்ல. இப்ப எப்படி பண்றது அப்படின்னு பார்க்கலாம். என்ன எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சுண்டைக்காய் என்னன்னா அலம்பிட்டு இந்த மாதிரி ரெண்டா நான் வந்து நறுக்கி வச்சிருக்கேன். ஏன் ரெண்டா நறுக்கியிருக்கேன் அப்படின்னா, நிறைய பேர் என்ன பண்ணுவா, ஒரு சில பேர் வந்து ஈஸியா வேலை ஆகும் அப்படிங்கிறதுனால ஒரு கவருக்குள்ள போட்டுட்டு கவரை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு லைட்டாக கல்லால் நசுக்கிடுவா. கொஞ்சம் ஈஸியாக வந்து அப்படியே அப்படியே உடஞ்சிடும். அந்த மாதிரி உடையிற போது பார்த்தீங்கன்னா நிறைய விதைகள் வந்து வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால ரெண்டா நறுக்கிட்டா இந்த மாதிரி நிறைய விதைகள் வேஸ்ட் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் அப்படியே வந்து பண்ண முடியாது. நறுக்கினாலும் இல்லை நீங்கள் வந்து நசுக்கினாலும் நம்ம வந்து முன்னாடியே அலம்பிட்டு அப்படி பண்ணினாலும் கூட கருத்து போய்டும்னு சொல்லுவா. அதனால அதை வந்து கண்டிப்பாக தண்ணியில் போடுவோம். அந்த மாதிரி தண்ணியில் போடுற போது விதைகள் கொஞ்சம் வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்குங்கிறதுனால நான் வந்து அலம்பிட்டு நறுக்கிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த இழுப்ப கரண்டி வச்சிருக்கேன். இது வந்து காயட்டும். நான் வந்து எப்பவுமே ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா முதல்லயே வந்து சாம்பாருக்கு தாளிச்சு கொட்டிடுவேன். லாஸ்ட்ல வந்து பண்றது இல்ல. சில பேர் கடைசியிலையும் தாளிச்சு கொட்டுவா. நான் எப்பவுமே வந்து முதல்லயே தாளிச்சு கொட்டிடுவேன். ஒரு 2-3 ஸ்பூன் கிட்ட ஆயில் விட்டுருக்கேன். இது வந்து சூடாகட்டும். இப்போ இந்த பாத்திரத்துல நான் சாம்பார் வைக்க போறேன் இல்லையா, இதுல வந்து நம்ம சுண்டைக்காயை போட்டுக்கலாம். மீடியம் சைஸ்ல ஒரு தக்காளி நறுக்கியிருக்கேன். இதையும் வந்து இதுல சேர்த்துடலாம். உங்களுக்கு தக்காளி வேண்டாம், சேர்த்துக்க மாட்டீங்க மாலை பட்சத்துல அப்படின்னா நீங்க விட்டுடலாம், தப்பே இல்லை. அதுக்கப்புறம் தாளிச்சு கொட்டுறதுக்கு கடுகு, வெந்தயம், கட்டி பெருங்காயம் கொஞ்சம், ஒரே ஒரு சின்ன வரமிளகாய் தாளிச்சு கொட்டுறதுக்காக வச்சிருக்கேன். புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்து இந்த புளியை வந்து ஒரு டம்ளர் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு கரைச்சி வச்சிருக்கேன். கொஞ்சம் சாம்பார் கொதிக்கிற போது நம்ம பச்சையா கருவேப்பிலையை வந்து இதுல சேர்த்துடலாம். லாஸ்ட்ல போட்டாலும் ஃபர்ஸ்ட் கொதிக்கிற போது போடும்போது நல்லா இருக்கும். இப்போ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 150 கிராம் அளவுக்கு தோரம்பருப்பை வந்து வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். மஞ்சப்பொடி போட்டு நல்லா குக்கர்ல ஒரு 5-6 விசில் விட்டு நான் முன்னாடியே கூட எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சுண்டலுக்கு கொண்டைக்கடலையும் வேக வச்சிருக்கேன். அதோட சேர்த்து இது ரெண்டையும் வேக வச்சாச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு சாம்பார் பொடி போட போறேன். ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா புதுசா இப்பதான் அரைச்ச பொடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. எப்பவுமே ஒரே ரேஷியோல காரம் கரெக்டா அரைச்சாலும் கூட நம்ம கொஞ்சம் புது பொடியா இருக்கிற போது, அதாவது இப்ப அரைச்ச ஒரு வாரத்துல உடனே நம்ம யூஸ் பண்றோம்னா அந்த புது மிளகாய், அந்த சாமான் அதெல்லாம் கொஞ்சம் செட் ஆகி அது என்ன சொல்றது, அந்த காரங்கள்லாம் கொஞ்சம் கரெக்டான லெவலுக்கு வர்றது வரைக்கும் புதுசுல வந்து மிளகாய் பொடி கொஞ்சம் காரமா இருக்கும். அப்ப யூஸ்வலா நீங்க 2 ஸ்பூன் எடுத்துக்கிறத வந்து 1.5 ஸ்பூன் எடுத்துக்கலாம். நான் வந்து எப்பவும் அந்த மாதிரி பண்ணுவேன். உங்களுக்கு எப்படி அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ரெண்டாவது நாங்க காரமும் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்கிறது இல்லை. கொஞ்சம் வந்து மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். பருப்புல போட்டாலும் மேலாக கொஞ்சம் மஞ்சப்பொடி போடணுங்கிறதுனால நான் வந்து போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் கல் உப்பு போட்டிருக்கேன். எப்பவும் போல நான் வந்து சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாம்பார் ரசம் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் சர்க்கரையோ இல்லை வெல்லமோ லேசான ஒரு ஸ்வீட்டுக்காக நாங்கள் எப்பயுமே என்னோட சாம்பார்ல சேர்த்துப்போம். ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா விட்டுடலாம். கொஞ்சம் நல்ல டேஸ்ட் கொடுக்கும், நல்லா இருக்கும். ரொம்ப புளியோட ஹாட்டா, ரொம்ப புளிப்போட ஹாட் இல்லாம நல்லா இருக்கும். அதனால கொஞ்சமா வந்து நான் எனக்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு ஓகே அப்படின்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா விட்டுடலாம். இந்த மிளகாயும் பெருங்காயத்தையும் நம்ம வந்து இதுல போட்டாச்சு. இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் கிட்ட கடுகு போட்டுக்கலாம். அடுத்தது கொஞ்சமா வந்து வாசனைக்கு வெந்தயம் தாளிச்சு கொட்டிக்கலாம், நல்லா இருக்கும். இது நம்ம அந்த மாதிரி ரொட்டேட் பண்ணும்போது நமக்கு கடுகு வந்து வெளியில தெரிச்சு போகாம இருக்கும். இந்த கரைச்சி வச்சிருக்க புளியை வந்து நம்ம இதுல சேர்த்துக்கலாம்.
இந்த பக்கம் ஸ்டவ்ல வந்து நம்ம சாம்பாரை வச்சுடலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா இந்த சுண்டைக்காயும் வேகட்டும். அதே சமயத்துல தக்காளி, உப்பு, மஞ்சள், இந்த மிளகா அப்படிலாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் பச்சை வாசனை போற அளவுக்கு வேகட்டும். இந்த பக்கம் நம்ம கறி பண்ணலாம். அடுத்தது ஒரு பாண்ட்லியில வந்து கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் கிட்ட ஆயில் விட்டுருக்கேன். ஃபர்ஸ்ட் சுண்டலை தாளிச்சு கொட்டிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து கறி பண்ண போறோம். இப்போ கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமா வாசனைக்கு பெருங்காய பொடி, கொஞ்சமா ஒரே ஒரு மிளகா எடுத்திருக்கேன், பச்சை மிளகா எடுத்திருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி இந்த மாதிரி துருவிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இஞ்சி போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இஞ்சியை நறுக்கி போட்டோம் அப்படின்னா கண்டிப்பா பசங்க வந்து பொறுக்கி எடுத்து வச்சிருவா அப்படிங்கறதுனால நம்ம இந்த மாதிரி சேர்த்திட்டு போட்டுக்கலாம். சுண்டலை போட்டுட்டு ரொம்ப நாளை வதக்க வேண்டாம். ஏன்னா நமக்கு அதோட ஈரத்தன்மை எல்லாம் பாண்லி வந்து ஹீட்ல இழுத்துரும். அதனால அடுப்பை வந்து சிம் பண்ணிட்டு இதுல வந்து கொஞ்சமா நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். சுண்டல் வேக வைக்கிற போதே எப்பவும் பாத்தீங்கன்னா ஊற வைக்கிற போதே அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு ஊற வச்சிட்டோம்னா நல்லா உள்ளுக்குள்ள ஊறிடும். உங்களுக்கு ஃபுல் அளவு உப்பு கூட தேவைப்படாது. ஒரு அரை பங்கு அளவுக்கு, அதாவது ஒரு 3/4 பங்கு திட்டத்துக்கு உப்பு போட்டாலே உங்களுக்கு உள்ள ஊற ஊற உங்களுக்கு ராத்திரியே ஊற வச்சிருவோம் இல்லையா, அப்ப அது நல்லா ஊறும் போது அதுவே உங்களுக்கு ஃபுல் அளவுக்கு கரெக்டா இருக்கும். கொஞ்சமா ஒரு 2 ஸ்பூன் கிட்ட தேங்காய் போட்டிருக்கேன். தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகாய் தாளிச்சு கொட்டும் போது நல்லா இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க காஞ்ச மிளகாய் கூட பண்ணிக்கலாம். இதை அப்படியே அடுத்த பாத்திரத்துக்கு மாத்திட்டு இதுலயே கறி பண்ணிக்கலாம். அடுத்தது சேப்பங்கிழங்கு கறி பண்ணிக்கலாம். இதுல வந்து தாராளமா ஒரு 5-6 ஸ்பூன் கிட்ட, இல்ல ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அப்படி கூட வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஏன்னா சேப்பங்கிழங்கு கறிக்கு கொஞ்சம் கூடுதலா எண்ணெய் இருந்தாதான் நல்லா இருக்கும். இப்ப இந்த எண்ணெயிலேயே நம்ம கொஞ்சம் பெருங்காயப்பொடி தாராளமா 1 ஸ்பூன் கிட்ட போட்டுக்கலாம். கிழங்குல வந்து மஞ்சப்பொடி போட்டுதான் நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். தோல் உரிச்சு இந்த மாதிரி ரெடியா வச்சிருக்கேன். இருந்தாலும் கொஞ்சமா வந்து எண்ணெயிலேயே மஞ்சப்பொடி போட்டுக்கிற போது நல்லா கலரா இருக்கும். அடுப்பை சிம் பண்ணிட்டு இந்த சாம்பார் பொடியை இதுலயே சேர்த்துடலாம். ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட சாம்பார் பொடி அதுலயே சேர்த்துட்டு இந்த எண்ணெயில நம்ம இப்படி பரட்டி விட்டுடலாம். அடுத்தது கொஞ்சம் கருவேப்பிலையும் இதுல போட்டுடலாம். எண்ணெயில நம்ம இந்த மாதிரி மிளகாப்பொடியும் மஞ்சப்பொடியும் எண்ணெயில போடுற போது உங்களுக்கு ஒரே இடத்துல இல்லாம எண்ணெயில பொரிஞ்சு ஒரு மாதிரி கரைஞ்சிடும். அந்த வாசனையும் நல்லா இருக்கும். பச்சை வாசனை சீக்கிரம் போயிடும். நம்ம மேலாக அப்படியே தூர பொடியில சில சமயம் வந்து ஒரே இடத்துல தங்கி போயிடும். எண்ணெய் கூடுதலா தேவை அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் கூட விட்டுக்கலாம். அதே மாதிரி கிழங்குல வேக வைக்கிற போது எப்பவுமே பாத்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, எந்த கிழங்கு வகைகள் வேக வச்சாலுமே வேகிற போதே அதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டு வேக வச்சிருங்க. நம்ம மேலாக போடுற உப்பு வந்து உள்ளு வரைக்கும் உப்பு வந்து உரைக்காது. அதனால தாராளமா வந்து எவ்வளவு தேவையோ, நீங்க எவ்வளவு கிழங்கு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி முன்னாடியே உப்பு போட்டுருங்க. கொஞ்சம் நான் இன்னும் ஒரு 2 ஸ்பூன் கிட்ட மேலாக ஆயில் விட்டுக்கிறேன். ஏற்கனவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட விட்டுருக்கேன். கொஞ்சம் சேப்பங்கிழங்குக்குலாம் நல்லா தாராளமா இருந்தா நல்லா இருக்கும். உங்களுக்கு கம்மியா வேணும் அப்படிங்கிறவா நீங்க விட்டுக்கலாம். அதே மாதிரி குக்கர்ல இன்னொன்னு சொல்லிடுறேன். அதாவது புது கிழங்கா இருக்கு அப்படின்னா நீங்க 3 விசில் விடணும். புது கிழங்கு கொஞ்சம் நறுக்குன்னு இருக்கும். அது பார்க்கும்போதே தெரியும், ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும். பழைய கிழங்கு அதுக்கு தகுந்த மாதிரி கலர் டல்லா இருக்கும். அதுவும் பார்க்கும்போதே தெரியும். பழைய கிழங்கா இருக்கு அப்படின்னா 2 விசில். ரொம்ப புது கிழங்கா இருக்குன்னா 3 விசில் எடுத்துக்கோங்க. இல்ல வேண்டாம் நமக்கு குழஞ்சிரும், டவுட்டா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா டைரக்டாவே இந்த மாதிரி முழுசா வேக போட்டு நறுக்காதீங்க. கிழங்க நல்லா அலம்பிட்டு இந்த மாதிரி ரவுண்டா பீஸா நறுக்கிட்டே வேக வச்சுட்டீங்கன்னா சீக்கிரம் வந்துடும். நான் இப்ப அப்படிதான் பண்ணியிருக்கேன். ஒரு கிழங்கு நீளமா இருக்கும், ஒரு கிழங்கு குட்டையா இருக்கும். அதனால வேகிற போது
ஒன்று ஒவ்வொரு மாதிரி வேகும். நம்ம இந்த மாதிரி நறுக்கிட்டே வேக வச்சோம்னா ஈவனா ஒரே மாதிரி வெந்துடும். இப்ப சுண்டைக்காய் தக்காளி எல்லாமே நல்லா வெந்துருக்கு. வேக வச்ச பருப்பு வந்து நம்ம இந்த மாதிரி கரண்டியால நல்லா மசிச்சுட்டு அப்படியே இதில் எடுத்து விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சமா நம்ம வந்து தண்ணி விட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஒரு 2 கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஆஃப் பண்ண போறோம். எந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது 1 நிமிஷம் கிட்ட கொதிக்கட்டும். இந்த பக்கம் கறி பார்த்தீங்கன்னா எண்ணெயிலே நம்ம வந்து அந்த மஞ்சள் பொடியும் சாம்பார் பொடி போட்டு நான் பண்ணியிருக்கேன். சில பேர் தனி மிளகாய் பொடி போட்டு பண்ணுவா, அது கொஞ்சம் ஹாட்டா இருக்கும் அப்படிங்கறதுனால நான் சாம்பார் பொடி தான் எப்பவுமே போடுவேன். ஏன்னா இதுல இருக்கிற சாமான்கள்லாம் சேர்ந்து அரைக்கிற போது அந்த சாம்பார் பொடியோட வாசனை வேற மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். எண்ணெயிலே நம்ம ஃப்ரை பண்ணிட்டதுனால சீக்கிரமா கறியுமே வந்து ரெடி ஆயிடும், பச்சை வாசனையும் உடனே போயிடும். இந்த பக்கம் சாம்பார் கொதிச்ச உடனே மேலாக இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலையும் போட போறோம். இன்னைக்கு சமையல் என்ன அப்படின்னு பார்த்துருப்பீங்க. கொண்டக்கடலை சுண்டல், சேப்பங்கிழங்கு கறி, பச்சை சுண்டைக்காய் சாம்பார். இதே மெத்தட்ல வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. மறுபடியும் வேறொரு வீடியோல சந்திக்கிறேன்.